வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் வாழ்க்கையை பற்றிய வரிகளும் நம்பிக்கை வரிகளும் தான் கவிதை வரிகள். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வாழ்க்கை ஆருடம் சொல்ல முடியாது, யாரிடமும் கேட்க முடியாது, வருவதும் போவதும் யாருக்கும் தெரியாது. வாழ்க்கை ஆருடம் சொல்ல முடியாது, யாரிடமும் கேட்க முடியாது, வருவதும் போவதும் யாருக்கும் தெரியாது. நட்டக்கல்லில் நாதனை பார்ப்பது நம்பிக்கை. முட்டி மோதிக்கொண்டு மொட்டையடிப்பதும் உடலை வருத்தி கொண்டு உண்ணா நோம்பிருப்பதும் மூட நம்பிக்கை. விதியை மதியால் வெல்ல முடியாது, ஏற்றத்தாழ்வு சதியை மதியால் வெல்லலாம். பிறப்பும் இறப்பும் எல்லோருக்கும் ஒன்றுதான். புலன்கள் ஐந்தையும் புரிந்து கொண்டால் புலப்படாத புதிர்களே கிடையாது. புலன்கள் ஐந்தையும் புரிந்து கொண்டால் புலப்படாத புதிர்களே கிடையாது. சாமியாருக்கும் சாவு உண்டு, மருத்துவருக்கும் மரணம் உண்டு. புரிந்து கொண்டால் வாழ்க்கை இனிமையாவது உண்டு. மந்திரத்தால் வாழ்க்கை நிலை மாறாது, மந்திரத்தால் வாழ்க்கை நிலை மாறாது. மனமும் மதியும் ஒன்றுபட்டால் உண்டு நல்வாழ்வு, மனமும் மதியும் ஒன்றுபட்டால் உண்டு நல்வாழ்வு. ஆராய்ந்து பார்ப்பது அறிவியல், அனுபவத்திலும் ஆனந்தத்திலும் உணர்ந்து பார்ப்பது இறையியல். ஆராய்ந்து பார்ப்பது அறிவியல், அனுபவத்திலும் ஆனந்தத்திலும் உணர்ந்து பார்ப்பது இறையியல். நாடி வருவதும் தேடி போவதும் தான் வாழ்க்கை, நாடி வருவதும் தேடி போவதும் தான் வாழ்க்கை. நாடி வருவர்களுக்கு நல்லது செய்தால் தேடி செல்லும் போது தேவையானது தானாக கிடைக்கும். நாள் நட்சத்திரம் பார்த்தால் நேரமும் காலமும் வீணாகும். நம்பிக்கை உடன் செயல்பட்டால் வெற்றி மாலை தோல் சேரும். நாளை என்பது நம்பிக்கை. சோதிப்பவன் சேமிப்பானா தெரியாது, சாதிப்பதை இன்றே செய். நாளை என்பது நம்பிக்கை. சோதிப்பவன் சேமிப்பானா தெரியாது, சாதிப்பதை இன்றே செய். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.